சென்னை கொரட்டூர் கங்கையம்மன் ஆலயம் கும்பாபிஷேகம் நாளை இன்று கொண்டாடி வருகிறார்கள். அந்த பதிவுகளை தான் நான் பதிவிட்டு வருகிறேன். உங்கள் ஆத்மசாய் சுவாமிகள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர், கிவ் மீ சப்போர்ட். கண்டு மகிழுங்கள், பார்த்து மகிழுங்கள், அதற்கு ஆதரவு கொடுங்கள். இந்த பதிவு சென்னை கொரட்டூர் கங்கையம்மன் ஆலயம் கும்பாபிஷேகம் நாள் இன்றை கொண்டாடி வருகின்றார்கள். இந்த நாளில் தான் கங்கையம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்ற நாள். அந்த நாளைத்தான் இன்று சென்னை கொரட்டூர் கங்கையம்மன் ஆலயத்தில் கொண்டாடி வருகின்றார்கள் இந்த கோவில் நிர்வாகிகள். அதை நான் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். உங்கள் ஆத்மசாய் சுவாமிகள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர், கிவ் மீ சப்போர்ட். நன்றி, வணக்கம். கண்டு மகிழுங்கள், பார்த்து மகிழுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்கள். இந்த பதிவு சென்னை கொரட்டூர் கங்கையம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நாள் இன்று அதை கொண்டாடி வருகின்றார்கள்.